இதெல்லாம் நம்ம கிறிஸ்டியனுக்குன்னு சொல்லும்போது எனக்கே பெருமையாக இருக்குங்க. டிஃபென்ஸ், ஆர்மி, நேவிக்கு செலெக்ஷன் போகிறோம்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம கிருஷ்ணகிரி கமாண்டோ டிஃபென்ஸ் அகாடமியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி ஃபீஸ் பே பண்ணிட்டு செலெக்ஷன் ஆகிற வரைக்கும் நீங்கள் இங்கே படிச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 12th முடிச்சுட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் தாங்க. ஆர்மிக்கும் நேவிக்கும் அப்ளிகேஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஆர்மிக்கும் நேவிக்கும் போக நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இப்போ போய் அட்மிஷன் போட்டுக்கலாங்க. அது இல்லாமல் உங்கள் ஏஜ் 16.5லேருந்து 28க்குள்ளே இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போய் அட்மிஷன் போடலாம். ஃபீமேல்ஸ் மேல்ஸ் 2 பேரும் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிசிக்கலுக்கும் ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு 2த்துக்கும் ப்ரிப்பரேஷன் கொடுத்துருக்காங்க. 12th ரிசல்ட் முடிஞ்ச அப்புறமா நான் ஆர்மிக்கு போகணும் இல்லை டிஃபென்ஸ் செக்டராக தான் போகணும்னு நினைக்கிங்கன்னா ஸோ மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இல்லை டைரெக்டாக அவங்களோட அகாடமியை விசிட் பண்ணுங்க. அவங்களோட அகாடமி ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் தேவராஜ் மால் ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ மறக்காமல் விசிட் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.